ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பப்பாளி மரத்தில் நிறைய காய் காய்ச்சிருந்தது. பழுக்க பழுக்க ஒவ்வொரு பழமா காணாம போயிட்டு இருந்தது. யாருடா அந்த திருட்டு பையன்னு தேடிட்டு இருந்தோம். ஒரு வழியா அந்த திருட்டு பையன் மாட்டிட்டான். அந்த திருட்டு பையன் யாருன்னு நீங்களே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பழங்களை சாப்பிட்டு அவன் ரொம்ப கொளுத்து போயிட்டான். நாங்கள் நிற்கிறோங்கிற பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் உட்காந்து அசால்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கான். திருட்டு பையனை பார்த்த உடனே 4 அடி போடலாம் தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பாவமாக போச்சு. சரி போடா போடா அப்படின்னு விட்டுட்டோம். அவனும் ஜாலியாக கிளம்பி போயிட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ட்வின் யூடியூபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.